வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி சின்ன பிள்ளைகளுக்குலாம் ரொம்ப பிடிச்ச சிக்கன் 65 செய்ய போறோம். 65 பண்றதுக்கு இன்னைக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து இந்த மாதிரி பீசஸ் சின்ன சின்னதா எடுத்துருக்கேன். அப்பதான் நல்லா இருக்கும் குழந்தை எடுத்து சாப்பிட்றதுக்கு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் என்ன போடுறதுங்கிறத பார்த்துருவோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து நம்ம சிக்கனை சேர்த்துக்குவோம். சிக்கன் 65 பொடி ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1.5 ஸ்பூன், கொஞ்சமா தயிர், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு. உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன். சிக்கன் 65 பொடியிலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மசாலாலாம் போட்டு நல்லா பிரட்டியாச்சு. இப்போ இது வந்து 1 மணி நேரம் ஊறின பின்னாடி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்குவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது ஹீட் ஆகவும் நம்ம இதை வந்து சிக்கன் ஒன்று போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனை போட்டுக்குவோம் எண்ணெயில். நம்ம போடும்போது எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் நேரத்துலையே நம்ம வந்து ஃப்ளேமை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கணும், இல்லைன்னா மேல் பக்கம் கருகி உள்ளே வேகாமல் ஆயிரும். இப்போ அப்படியே லைட்டாக திருப்பிக்கிறேன். போட்ட உடனே திருப்பக்கூடாது. நம்ம போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, அதான் திருப்புறேன். பபிள்ஸ்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை வந்து சிக்கன் எடுத்துக்கலாம். நான் சிக்கன் மசால் பெரட்டும் போது லெமன் ஊற்றலை. லெமன் ஊற்றிருந்தோம்னா நம்ம இந்த இதில் உள்ள மசாலாம் அப்படியே கலண்டு வந்து இந்த எண்ணெய் ஃபுல்லாக ஆயிரும். அதனால் நான் சேர்த்துக்கல. நம்ம சாப்பிடும்போது லெமனை புழிஞ்சு அப்படியே சாப்பிட்டுக்கணும். இப்போ சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து எனக்கு கலரே ஆகலை பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ நம்ம அதே மாதிரி அடுத்தடுத்து இருக்கிற சிக்கன்களையும் போட்டு எடுத்துக்குவோம். இந்த சிக்கனை நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் 65 நமக்கு எண்ணெயில் இந்த மசாலாலாம் உதிராமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதோட நம்ம ஒரு லெமன் பீஸ் எடுத்து இது மேலே புழிஞ்சிக்கிட்டு இப்படி புழிஞ்சி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பரம்பை பாரம்பரிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.